ஸ்தோத்ரம் இசப்பா மக்கு ஸ்தோத்ரம் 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 பா ஸ்தோத்ரம் பா ஏசப்பா ஸ்தோத்ரம் பா இந்தியாவிற்காக ஸ்தோத்ரம் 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 இந்திய நாட்டில் உள்ள ஜனங்களுக்காக கத்தாவே உமக்கு ஸ்தோத்ரம் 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 சிறியோர் முதல் பெரியோர் வரை கத்தாவே உடைய சட்டைகளுக்கு ஈடாக மட்டுமாய் பாதுகாத்து வந்தீங்கப்பா உமக்கு ஸ்தோத்ரம் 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 ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக சிந்தப்பட்ட உம்முடைய ரத்தத்திற்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ர ராஜா இந்திய தேசத்தில் உள்ள சபைகளுக்காக ஸ்தோத்ரம் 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 ஹல்லேலூயா நன்றிப்பா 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 எங்கள் தேசத்தின் மீது வைக்கப்பட்டுள்ள உம்முடைய கரத்துக்காக ஸ்தோத்ரம் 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 எல்லா ஜனங்கள் மத்தியிலும் தேவ சமாதானம் நிரம்பி இருக்க கிருபை தருகிறவரே மக்கு ஸ்தோத்ரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்ர ராஜா உம்முடைய ரத்தத்தை ஆண்டவரே ஸ்தோத்ர ராஜா எங்கள் தேசத்தின் மீது ஊற்றி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள கத்தாவே ஸ்தோத்ர ராஜா எங்கள் இந்திய தேசத்தை முற்றிலுமாய் நீங்கள் மறைத்து கொள்ளுங்க சுவாமி இசப்பா மக்கு ஸ்தோத்ரம் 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 ஒவ்வொரு பிள்ளைங்க செய்கிற காரியத்திலும் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே எங்களுக்கு ஞான கண்மலையாய் கர்த்தர் நீங்க ஆண்டவரே வரும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே பூரண ரட்சிப்பை கர்த்தாவே எங்கள் தேசத்தில் நீர் பரிபூரணமாய் ஊற்றின கிருபைக்காக ஊற்ற போகிற கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஹல்லேலூயா ஆண்டவரே எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா பிசாசுடைய கிரியைகள் கட்டுகள் எல்லாம் முறிக்கப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 முதியோர்களுக்காக ஸ்தோத்ரம் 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 வாலிப பிள்ளைகளுக்காக ஸ்தோத்ரம் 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 சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்ரம் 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 பா ஒவ்வொருவர் மீதும் உடைய பாதுகாப்பின் கரம் கத்தாவி தயவாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி ஏசப்பா மக்கு ஸ்தோத்ரம் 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 எங்கள் இந்திய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களுக்காக யூனியன் பிரதேசங்களுக்காக ஸ்தோத்ரம் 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 தேச தலைவர்களுக்காக ஸ்தோத்ரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்ரம் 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 ராஜா எல்லாருக்காகவும் சிந்தப்பட்ட உம்முடைய ரத்தத்துக்காக ஸ்தோத்ரம் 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 உம்முடைய ஆண்டவரை பேழைக்குள்ள கத்தாவே உம்முடைய ரத்தத்துக்குள்ள ஆட்டாவே எங்கள் தேசத்தை கத்தாவே நீங்கள் மறைத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்ரம் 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 இசப்பா மக்கு ஸ்தோத்ரம் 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 சபைகளுக்காக ஸ்தோத்ரம் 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 ஊழியர்களுக்காக ஸ்தோத்ரம் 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 ராஜா உடைய பாதுகாப்பை கர்த்தாவே நீர் எங்களுக்கு கட்டளையிட்ட கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 கர்த்தாவே ஸ்தோத்ர ராஜா ஒவ்வொரு பிள்ளைங்கள் மத்தியிலும் கர்த்தாவே நீர் ஆண்டவரை எழுந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்ரம் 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 பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் கர்த்தாவே நீர் பூரண விடுதலை கொடுக்கிறவராய் எங்கள் மத்தியிலே கர்த்தர் நீர் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிற ஆண்டவரே ஸ்தோத்ர ராஜா உம்முடைய சுவிசேஷத்தின் நிமித்தம் கர்த்தாவே அநேகர் ஆண்டவரே உம்முடைய அன்பை ருசி பார்க்க உம்முடைய அன்பிலே ஆசீர்வதிக்கப்பட கர்த்தாவே ஜெபிக்கிறோம் ராஜா இசப்பா மக்கு ஸ்தோத்ரம் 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 எங்கள் தேசத்தில் வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தாவே உம்முடைய கருத்தில் நாங்கள் வருகிறோம் தகப்பனே உம்முடைய கருத்தில் நாங்கள் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி மக்கு ஸ்தோத்ரம் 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 ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே உம்முடைய கருத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்ரம் தகப்பனே அவங்க இருக்கிற என்ன தேவைகளில் கர்த்தாவே பிள்ளைங்க இருக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீ தெய்வ சமாதானத்தை நதியை போல கர்த்தாவே பிள்ளைங்களுடைய இருதயங்களில் பாய செய்யும்படியாய் ஸ்தோத்ரம் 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 ஜெபிக்கிறோம் ராஜா இசப்பா மக்கு ஸ்தோத்ரம் ராஜா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா மாலை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா எங்கள் தேசத்தில் பகத்த மகிமையான காரியங்களை கர்த்தர் நீங்கள் ஆண்டவரே எங்களுக்காக செய்து முடித்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஒவ்வொரு நாளும் உம்முடைய ரட்சிப்பை கண்டு களி கூற கர்த்தாவே நீர் எங்களுக்கு மகா பெரிய தயவையும் இரக்கத்தையும் கிருபையும் கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாய் கொடுக்கிற கிருபைக்காக நன்றி இசப்பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம் பா ஸ்தோத்ரம்
ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. இப்போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, என்னென்ன காரியத்திற்காக தேவைகளுக்காக கத்தாவே பிள்ளைங்கள் கடந்து செல்லுகிறார்களோ எல்லா தேவைகளையும் கர்த்தர் நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரஜ பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் கர்த்தர் நீ நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுங்க சாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்தை சுற்றிலும் உடைய அக்கினி பாய்ந்த ஆண்டவரே மதில்கள்னாலே கத்தாவே எங்கள் பிள்ளைங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்கள் தேசத்தை கத்தாவே நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. பொல்லாங்கனையும் எல்லா ஆண்டவரே ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படியாக பண்ணுங்க சுவாமி. இசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. உடைய வருகைக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தை கத்தாவே நீ பரிபூரணமாக எழுப்பி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்கள் இருதயங்களை உங்களுடைய பாதத்தில் ஊற்றி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. எங்கள் மத்தியில் கர்த்தர் நீர் எழுந்தருளுங்கப்பா. சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே. பூரண சமாதானத்தை கத்தாவே எங்கள் பிள்ளைங்களுடைய இருதயங்களில் கர்த்தர் நீர் கொடுத்து ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ராஜா. மக ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. சீன தேசத்துக்காக ஆண்டவரே உங்களுடைய பாதத்தில் வருகிற தகப்பனே. சீன தேசத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. அந்த தேசத்தில் கத்தாவே உடைய சமாதானத்தை நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவ சமாதானம் ஆண்டவரே அந்த இடத்துல அமர்ந்திருக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் விசேஷ விதமாய் ஆண்டவரே ஸ்பெஷலாக அவங்க கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறியோர் முதல் பெரியோர் வரை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உண்மை அறிந்து கொள்ளட்டும்ப்பா. உங்களுடைய அன்புக்குள்ள மறைந்து கொள்ளட்டும் ராஜா. மக ஸ்தோத்திரம் தகப்பனே. பிசாசினுடைய கைகளில் இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்கள் பிள்ளைங்களை நீர் மீட்டு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. மக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சீன தேசத்தில் இருக்கிற தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திரம் சபைகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா மக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். விசுவாச பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. சீன தேசத்தில் ரட்சிக்கப்படாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்கள் ஆண்டவரே பிள்ளைகளை தொடுங்க தகப்பனே. உடைய ரத்தத்தை ஆண்டவரே ஸ்தோத்திர பிள்ளைகள் மீது தெளித்து ஜெபிக்கிற தகப்பனே. பூர்ண ரட்சிப்பை கத்தாவே சீன தேசத்தில் கொடுத்து கர்த்தர் நீர் ஆண்டவரே உடைய ராஜ்யத்திற்கு என்று உடைய மகிமைக்கென்று கத்தாவே நீர் ஆண்டவரே நீ ஆண்டவரே அந்த தேசத்தை ஆண்டவரே மகிமையா எங்களுக்கு நீர் கொடுக்கப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ராஜா. ஆண்டவரே ஒருவரும் கெட்டு போவது உமக்கு சித்தமல்ல தகப்பனே. அந்த தேசம் முழுவதையும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கத்தாவே நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சேமமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் ராஜ்யத்திற்கு உங்களுடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைங்களை கத்தாவே நீ மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அமெரிக்க தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அமெரிக்க தேசத்தை கத்தாவே உடைய ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்க தகப்பனே. ஆண்டவரே உடைய ரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஆண்டவரே சிந்தப்பட்ட உடைய கல்வாரி ரத்தம் ஆண்டவரே அந்த தேசத்திற்காக சிந்தப்பட்ட உடைய ரத்தம் ஆண்டவரே வீணாய் போவதற்கு அல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. பூரண ரட்சிப்பை கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் தகப்பனே. அல்லேலூயா ராஜா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. அமெரிக்க தேசத்தில் உள்ள தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சபைகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சமாதானத்தை கர்த்தர் நீ நதி போல பாய செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்தோனேஷியா ஆண்டவரே நாட்டினை உங்களுடைய கரத்தில் கொடுக்குற ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அந்த தேசத்தில் உள்ள கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா ஜனங்களுக்கும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. உங்களுடைய ரட்சிப்பை அறிந்து கொள்ள பண்ணுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பூரண ரட்சிப்பை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பாகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நைஜீரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிரேசில் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பங்களாதேஷ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ரஷ்யாவுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மெக்சிகோக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளையும் கத்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. கத்த நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திர தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. அக்கினி மதிலாக இருந்து கத்த நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. பொல்லாங்கனுடைய எல்லா தந்திரங்களையும் நாச மோசங்களையும் கத்தாவை நிர்மூலமாக்கி போடுங்க தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசங்களை கத்தாவை உடைய ராஜ்ய மகிமைக்கென்று கத்த நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நன்றி ஈசப்பா நன்றி ஈசப்பா நன்றி ஈசப்பா நன்றி ஈசப்பா நன்றி ராஜா. நமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எத்தியோப்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. ஜப்பான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிலிப்பைன்ஸ் நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எகிப்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். டிஆர் காங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். வியட்நாமுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஈரான் நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். துருக்கி நாட்டுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஜெர்மனி நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தாய்லாந்து நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளின் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா உம்முடைய பாதத்தில் வைத்து நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பூரண ரட்சிப்பை ஆண்டவரே கொடுப்பேன் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுக்காக சிலுவையில் யாவையும் செய்து முடித்த கத்தாவே ஸ்தோத்திரம் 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 ராஜா. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய மகிமையின் சுவிசேஷத்தை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இந்த இடத்துங்களில் பிரசங்கிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் அவர்களுக்கு முன்பாக சென்று சகல தடைகளையும் நீர் உடைத்து போட்டு கர்த்தாவே மகிமையான காரியங்களை எங்கள் தேசங்களில் கர்த்தர் நீர் ஆண்டவரே செய்து முடிக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. ஐக்கிய நாடுகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தான்சானியா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிரான்ஸ் நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். தென்னாப்பிரிக்கா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இத்தாலி நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கென்யா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மியான்மருக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கொலம்பியா தேசத்தை நம்முடைய கடத்தில் கொடுத்து செபிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தென்கொரியா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உகாண்டா தேசத்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா. அந்த 10 நாடுகளையும் கத்தாவே நம்முடைய பாதத்தில் கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே நம்முடைய ராஜ்யத்தை கத்தாவே பலமாய் கத்தாவே இந்த 10 தேசங்களையும் ஸ்தாபிக்கப்பட கத்த நீர் அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை கத்தாவே இந்த 10 தேசங்களையும் நாங்கள் காண கத்தாவே நீங்கள் அனுக்கிரகம் செய்யுங்க சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே கிறிஸ்துவ ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அவங்க ஆண்டவரே சரீரத்தில் மகிமைப்பட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஆண்டவரே உமக்கு என்று சாட்சியை வாழ கத்தாவே இந்த 10 தேசங்களையும் கத்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே செழிப்பை கட்டளையிடுங்கப்பா. ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. தேச தலைவர்களை எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஜனங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. சமாதானத்தை ஆண்டவரே நதி போல பாய செய்யும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சூடான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஸ்பெயின் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அர்ஜென்டினா தேசத்தை கத்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அல்ஜீரியா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஈராக் தேசத்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆப்கானிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். போலாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கனடா தேசத்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மொராக்கோ தேசத்திற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சவுதி அரேபியாவுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா அந்த 10 தேசங்களையும் 10 நாடுகளையும் கத்தாவே உம்முடைய பாதத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா சிந்தப்பட்ட உம்முடைய ரத்தம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வீணாய் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே பூரண ரட்சிப்பை கத்தாவே நீங்கள் காண பண்ணுங்கப்பா. ஸ்தோத்திர ராஜா உம்முடைய வார்த்தையினாலே கத்தாவே எங்கள் பிள்ளைங்களை கத்த நீர் ஆற்றி தேற்றி கத்தாவே ஸ்தோத்திர ராஜா உமக்கு என்று ஆயத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே.
தகப்பனே. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அந்த 10 தேசங்களையும் ஆண்டவரே நதியாய் பாய்ந்து போகட்டும் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பிதாவே உம்முடைய பரிபூர்ண சித்தத்தின்படி கத்தாவே இந்த 10 தேசங்களையும் கத்த நீர் ஆண்டவரே உம்முடைய ராஜ்ய மகிமைக்கென்று நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 தேசங்களையும் 10 நாடுகளையும் கத்தாவே உம்முடைய நாம மகிமைப்படட்டும்பா ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் சகலத்தையும் திருப்பி கொள்ளுகிறோம் தகப்பனே ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா ஹல்லேலூயா. பொல்லாங்கனை ஜெயிக்கத்தக்கதாக கத்தாவே ஸ்தோத்திர தகப்பனே ஹல்லேலூயா. ஆண்டவரே பிசாசுடைய சகல கிரியைகளையும் கத்த நீர் நிர்மூலமாக்கி ஆண்டவரே இந்த 10 தேசங்களையும் கத்த நீர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கத்தாவே ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடுத்து கத்தாவே ஸ்தோத்திர ராஜா உமக்குள்ள மனமகிழ்ச்சியுள்ள நாடுகளாக கத்தாவே இந்த 10 நாடுகளையும் கத்த நீர் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உக்ரைன் நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அங்கோலா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உஸ்பெகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஏமன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெரு தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மலேசியாவுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கானா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மொசாம்பிக் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நேபாளத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மடகாஸ்கர் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இசப்பா அந்த 10 தேசங்களையும் கத்தாவே உம்முடைய கருத்துல நாங்கள் கொடுக்குறோம் சுவாமி. கர்த்தர் நீங்க ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வல்ல பெரும் காரியங்களை கத்தாவே இந்த தேசங்கள்ல மகிமையாய் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு ஆண்டவரே தலைவர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆண்டவரே இருக்கிற எல்லா ஆண்டவரே லீடர்ஸுகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இசப்பா. ஆண்டவரே அவங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஞானத்தை கொடுங்கப்பா. ஜனங்களிடத்துல அன்பா இருக்க ஜனங்களுடைய காரியங்களை பொறுப்பாய் விசாரிக்கிற நல்ல ஆண்டவரே தலைவர்களை கொடுத்து கத்தாவே ஜனங்களையும் தேசத்தையும் சேமமாய் கத்த நீர் பாதுகாத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே எல்லா வறுமையும் நீங்கட்டும் சுவாமி. ஆண்டவரே செழிப்பாய் கத்தாவே எங்க பிள்ளைங்களையும் கத்தாவே எங்க தேசங்களையும் கத்த நீர் மாற்றி ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஹல்லேலூயா. ஆண்டவரே அந்த தேசங்களை எல்லாம் கத்த நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி சுவாமி. நன்றி இசப்பா நன்றி இசப்பா நன்றி இசப்பா நன்றி இசப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கோடீஸ்வரி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வெனிசுலா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கேமரூன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நைஜீரியா தேசத்துக்காக மக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆஸ்திரேலியா தேசத்துக்காக மக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வடகொரியா தேசத்துக்காக மக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மாலி தேசத்துக்காக மக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். புர்கினா பாஷோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சீரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இலங்கைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளையும் கத்தாவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே மகிமையாய் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இங்கே உள்ள சத்துருக்களை கட்டி ஜெபிக்கிறோம் இயேசுப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்க பிள்ளைங்களுக்கு விரோதமாக சபைக்கு விரோதமாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தலைவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதே போக பண்ணுங்கப்பா. உம்முடைய சமாதானம் சந்தோஷம் ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்க தேசங்கள்ல கத்தாவே நிறைவாய் கத்த நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. உம்முடைய ராஜ்ய மகிமை கன்று கத்தாவே இந்த தேசங்களை கத்த நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திர ராஜா நல்ல தலைவர்களை கொடுத்தீங்க நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா. உம்முடைய ராஜ்யத்தை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனை பிரஸ்தாபப்படுத்துகிற எல்லா இடத்திலும் கத்தாவே நீங்க போய் ஆண்டவரே எங்க பிள்ளைங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா நன்றி இயேசப்பா. சமாதானத்தை நதியை போல பாய்ந்து போக பண்ணுகிறவரே நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே இங்கு வாழ்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. சபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. சபைகளுக்கு விரோதமாக ஜனங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் எழுவாதபடிக்கு கர்த்தருடைய கரம் ஆண்டவரே கர்த்தருடைய ரத்தம் ஆண்டவரே அந்த இடத்துல பாய்ந்து சொல்லட்டும்ப்பா. ஏசப்பா உம்மை அறிந்து கொள்ள உம்மை உணர்ந்து கொள்ள ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்க ஆண்டவரே அனுக்கிரகம் செய்யுங்க தகப்பனே. இந்த 10 தேச
தேசங்களை கத்தாவே உடைய நாம மகிமைக்காக எங்களுக்கு நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா ஸ்தோத்திரம் பா. மலாவி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஜாம்பியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ருமேனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சிலி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கஜகஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சாட் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஈக்வடார் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சொமாலியா நாட்டிற்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். குவாத்தலாமா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஷனக்கல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 தேசத்தையும் கத்தாவே உடைய கரத்தில் நாங்கள் கொடுத்து செபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த தேசத்தில் இருக்கிற தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த தேசங்களில் வாழுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, எல்லாவற்றையும் கர்த்தர் நீங்க பாதுகாத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். என்னென்ன தேவைகளுக்காக கர்த்தாவே இந்த தேசங்களில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ராஜா, நீங்க அனுக்கிரகம் செய்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உங்களுடைய கிருபையை விளங்க பண்ணுகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உங்களுடைய தயவை கடந்து போக பண்ணின கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவர் உன்னதமானவர் என்று ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ளட்டும் பா. உங்களுடைய வருகைக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. நமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே செழிப்பை கட்டளையிடுங்கப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வறுமை எல்லாம் மாறட்டும் சுவாமி. நமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்லாரையும் நேசிக்கக்கூடிய இருதயத்தை கர்த்தாவே எங்கள் தேசத்தில் உள்ள ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எல்லா ஆண்டவரே தலைவர்களுக்கும் கர்த்தர் நீங்கள் கொடுத்து ஆண்டவரே தேசத்தை ஆண்டவரே இன்னும் அதிகமாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் பிளஸ் பண்ண முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய ஆசீர்வாதத்தின் கரம் ஆண்டவரே இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே நீர் இருந்து ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ராஜா. பிசாசினுடைய கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே நீர் ஆச்சரியமாய் அற்புதமாய் ஆண்டவரே மகிமையாய் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உடைய ராஜ்யத்தை எழுப்ப ஜனங்கள் இருதயங்கள் எல்லாம் கட்டப்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த மாபெரிய தயவுக்காக ஸ்தோத்திரம். இம்மட்டும் நடத்தின கர்த்தர் இனிமேலும் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீர் ஆண்டவரே மகிமைப்படும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மகு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நெதர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கம்போடியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜிம்பாப்வே தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கெனியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ருவாண்டா தேசத்தை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெனின் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். வருண்டி தேசத்தை உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். துனிசியா தேசத்தை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பொலிவியா தேசத்தை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹைடி தேசத்தை கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா அப்படி ஆணி பாய்ந்த கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. எங்கள் மீது நினைவாக இருக்கிறவரே இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாக்கி கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த தேசங்கள் முழுவதும் தெய்வ சமாதானம் நிரம்பி இருக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த தேசங்களில் இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீரே பெரியவராய் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா சகலத்தையும் செய்து முடித்தவராய் கர்த்தாவே பிள்ளைகளுக்கு நீர் காணப்படும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினாலே பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தாவே எங்கள் பிள்ளைங்களுடைய இருதயங்களை நிரப்புங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தைக்குள்ளாக ஆண்டவரே அடங்கி இருக்க கிருபைத்தாங்க சுவாமி. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திர ராஜா எப்போது உமக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவரே. எங்கள் அங்கே இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும் உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் கிருபை தரும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே இந்த 10 தேசங்களை கர்த்தாவே மகிமையாய் நீர் எங்களுக்கு கொடுக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
பெல்ஜியம் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஜோர்டான் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். டொமிகான் குடியரசுக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். கியூபா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தெற்கு சூடானுக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஸ்வீடன் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இசப்பா மக்கு ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. ஹோண்ட்ராஸ் தேசத்தை கத்தாவே நீர் எங்களுக்கு மகிமையாய் கொடுத்ததற்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். செக்கியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அஜர்பைஜான் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கிரீஸ் தேசத்தை கத்தாவே நீர் எங்களுக்கு மகிமையாய் கொடுத்ததற்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஆண்டவரே ஸ்தோத்ரம். அந்த 10 தேசங்களை உடைய கருத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் எங்களுக்கு மகிமையான ஆண்டவரே ஸ்தோத்ரம். தேச தலைவர்களை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். அந்த ஜனங்களுடைய இருதயங்களை கத்தாவே உடைய அன்பு அதிகமாய் ஊற்றப்படட்டும்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்ரம். பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்ரம் தகப்பனே. அங்கே இருக்கிற ஒவ்வொரு சபைகளும் கத்தாவே உடைய கருத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. சபை இல்லாத இடங்களில் கத்தாவே உடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படியே அநேக பிள்ளைகளை கத்தாவே நீங்கள் எழுப்பி கொடுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. உடைய சரீரமாகிய சபையில் கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த 10 நாடுகளையும் கத்த நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா. கத்த பெரியவராய் வல்ல பெரும் காரியங்களை எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராய் நீர் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பப்புவாம் நியூகினி தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். போர்ச்சுகல் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஹங்கேரி தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். தஜிகிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 பா ஸ்தோத்ரம் பாம். ஐக்கிய அரபு நாடுகளுக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். பெலாரஸ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இஸ்ரேல் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பௌதரக் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஆஸ்திரேலியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். சுவிட்சர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இந்த 10 நாடுகளையும் கத்தாவே உடைய கருத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா மக்கு ஸ்தோத்ரம் தகப்பனே. இந்த தேசங்களில் வாழ்கிற கத்தாவே ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே ஜனங்களை கத்தாவே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஆண்டவரே ஸ்தோத்ரம் தகப்பனே. ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா. உமது நாமம் ஆண்டவரே இந்த 10 தேசங்களை மகிமைப்படும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்ரம் தகப்பனே. தீமையான காரியங்கள் எல்லாம் முற்றிலுமாய் அகற்று போட கத்த நீருங்க கிருபை தாங்க தகப்பனே. மக ஸ்தோத்திர ராஜா. சமாதான வாய்க்காலை கத்த நீங்க கடந்து வாங்க சுவாமி. ஏசப்பா மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. மக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எப்போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த பிள்ளைங்களுடைய இருதயங்களை கத்தாவை மோடி இணைக்க கத்த நீர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. அந்த இடங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் கிருபை தாங்க சுவாமி. மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் ஆண்டவரே மகிமையான காரியங்களை எழுப்பி கத்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் ஜனங்களை கத்தாவே சேமமும் சுகமுமாய் கத்தாவே ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளையும் கத்தாவே நீங்க இருக்கிற பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க சுவாமி. மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே மக்கு முன்பாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. நம்முடைய தூதர்களை அனுப்பி கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. நம்முடைய வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய இருதயத்திலும் கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இருதயங்களை மாற்றுகிற கர்த்தர் ஆண்டவரே மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. சுகமாய் சமாதானத்தோடு செழிப்பாய் இருக்க கர்த்தர் நீங்க அனுக்கிரகம் செய்யுங்க சுவாமி. மக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சியரா லியோன் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். லாவோஸ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். செர்பியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். நிகர்குவா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம்ப்பா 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 ஸ்தோத்ரம்ப்பா. லிபியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா. பராகுவே தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கிர்கிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். பல்கேரியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். துர்க்மெனிஸ்தான் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எல் சல்வடோர் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த 10 தேசத்தையும் கத்தாவே நம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. ஹல்லேலூயா. மகிமையான ஜீவ ஒளியாய் கத்தாவே இந்த தேசங்களே கத்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம்ப்பா. அந்த தேசத்தில் உள்ள ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே தலைவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. உடைய நாம மகிமைக்காக கத்த நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம்ப்பா. அந்த தலைவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா இன்னும் அதிகமாக உடைய அன்பினால் நிரப்பப்படட்டும்ப்பா. இந்த 10 தேசங்களில் ஆண்டவரே இருக்கிற ஜனங்களுக்காக ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. அவர்களுடைய
இருதயங்களை கத்தாவே உடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அல்லேலூயா ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து ஆண்டவரே நிறைவாய் கொடுக்கிறவர் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்கள் தேடி போகலப்பா, எங்களை தேடி நீங்கள் வந்தீங்க ராஜா. உடைய அன்பை ஆண்டவரே தேடி வருகிற ஆண்டவரே, உடைய அன்பை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெற்று ஆண்டவரே பூரண ஆண்டவரே ஆசீர்வாதத்தினால நிரம்பி இருக்க கத்த நீங்கள் அனுக்கிரகம் செய்யுங்க சுவாமி. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஹalleluya, ஹalleluya. காங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சிங்கப்பூருக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். டென்மார்க் தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்லோவனிக்கியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மத்திய ஆப்பிரிக்கா குடியரசு தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பென்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நார்வே தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். லைப்ரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாலஸ்தீனா மாநிலத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். லெபனான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த 10 தேசங்கள் 10 நாடுகளையும் கர்த்தாவே உடைய பாதத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உடைய வஸ்திர தொங்கலினால் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசங்கள் அனைத்து ஆண்டவரே உடைய மகிமையினால் நிரம்பி இருக்க போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. மகிமையாய் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த 10 தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசத்தில் இருக்கிற தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா உடைய சிலுவையின் ரத்தம் பாதுகாக்கட்டும்பா, ஆசீர்வதிக்கட்டும்பா, சுகத்தை கொடுக்கட்டும்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா காரியத்திலும் கத்த நீர் அனுகூலமான காரியங்களை கத்தாமே அந்த தேசங்களில் கத்த நீர் வாய்க்க பண்ணும்படியா ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசப்பா ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. எல்லா தேவைகளையும் சம்பூர்ணமாய் நடத்தி வருகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. அந்த தேசங்களை கத்த நீங்க மகிமைப்படுங்கப்பா. உமக்கென்று ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹalleluya. வைராக்கியமாய் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவரே சந்திங்க தகப்பனே. ஹalleluya. ஆண்டவரே நீரே கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. அந்த தேசம் முழுவதும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. பிசாசினுடைய எல்லா தந்திரங்களையும் நாச மோசங்களையும் கத்தாவே கடிந்து கொள்ளுகிற சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க கத்தாவே ஸ்தோத்திர ராஜா ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நியூசிலாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கோஸ்டரிக்கா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அயர்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மொரிட்டானியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓமன் தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பனாமா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குவைத் தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். குரோஷியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எரித்ரியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜார்ஜியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசப்பா அந்த 10 தேசங்களையும் உடைய நாம மகிமைக்காக நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளில் இருக்கிற தலைவர்களை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் உடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசப்பா நீங்க ஆசீர்வதிங்கப்பா. சபைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியர்களை ஆசீர்வதிங்க. விசுவாசிகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. செழிப்பை கட்டளையிடுகிறோம் இயேசப்பா. எல்லா வறுமையும் தரித்திரமும் மாறட்டும் இயேசப்பா. உம்மை தேடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே குறைவின்றி நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாங்க சுவாமி. உமது நிமித்தமாக ஆண்டவரே அடிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சோதனைகளை ஜெயிக்கிற பிள்ளைகளாக கத்தாவே பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லா காரியத்திலும் கத்தாவே நீங்க ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் என்பதை கத்தாவே சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படி செய்யுங்க சுவாமி. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பாரத்தோடு உம்முடைய கரத்தில் நாங்கள் வருகிறோம் சுவாமி. இயேசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அவர்கள் மத்தியில் கத்தாவே நீங்க மகிமையான காரியங்களை எழுப்பி கொடுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்க வெளிப்படும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. மாம்சம் எல்லாம் ஆண்டவரே பிள்ளை போல உலர்ந்து ஆண்டவரே மடிந்து போகும் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எங்கள் ஜீவனை ஆண்டவரே உயிரோடு எழுப்புகிற ஆண்டவரே அந்த தேசங்களை ஆண்டவரை உயிர்ப்பிக்கும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. மரித்த நிலைமையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும் சுவாமி. இயேசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே. முடியாத தென்று ஆண்டவரே மாலை செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. யாவும்
யாவை எங்களுக்காக செய்து முடித்த கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. எங்கள் மூலமாக இந்த 10 தேசங்களை கர்த்தாவே ஸ்தோத்திரம் எங்கள் பிள்ளைங்கள் மூலமாக கட்டி எழுப்பும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தை ஆண்டவரே மகிமையாய் பிரஸ்தாபப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. மகிமையாய் நீங்க ஆண்டவரே இந்த 10 தேசங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே நீங்க கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா. மங்கோலியா தேசத்திற்காக சிந்தப்பட்ட உம்முடைய ரத்தத்திற்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். மால்டோவா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். உருகுவே தேசத்தை கத்தாவே உம்முடைய ரத்தத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஈசப்பா. ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். போஸ்னியா மற்றும் ஹல்லேலூயா ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஹர்ஷாவினா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். அல்பேனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஜமைக்கா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஆர்மீனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். காம்பியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். லிதுவேனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கத்தா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இந்த 10 தேசங்களை கத்தாவே மக்கள் கொடுத்து நாங்கள் செபிக்கணும் ஏசப்பா. ஏசப்பா நமக்கு ஸ்தோத்ரம்ப்பா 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 ஸ்தோத்ரம்ப்பா. நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா நன்றி ஏசப்பா. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்த கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. எங்களை ஜெயிக்க பண்ணுகிறவர் ஜெய கிறிஸ்துவா. இந்த 10 தேசங்களை கர்த்தர் நீர் மகிமைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா ஆண்டவரே. எங்கள் தேசங்களில் கர்த்தாவே கொடுக்கப்பட்ட தலைவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே நடைபெறுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ராஜா நீங்கள் பிள்ளைங்களோட கடந்து போங்கப்பா. ஆண்டவரே தாயின் கருவில் தோன்றும் முன்னே கர்த்தாவே பேர் சொல்லி அழைத்தவர் முன்குறித்தவர் கர்த்தாவே உம்முடைய ராஜ்யம் மகிமைக்கென்று ஆண்டவரே எங்கள் பிள்ளைங்களை மண்டையிலே கூட்டி சேர்த்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கும் மன்னமா போல் கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே எங்கள் தேசங்களை எல்லாம் மண்டையில கூட்டி சேர்த்து கொள்ளுங்க சுவாமி. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினால கர்த்தாவே இந்த தேசங்கள் முழுவதும் நிரம்பி இருக்க கிருபை தாங்க சுவாமி. ஏசப்பா மக ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம் ராஜாம். போட்ஸ்வானா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நமீபியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். காபூன் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். லெஷதா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கின்யா பிஷாவ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஸ்லோவேனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். வட மாசிடோனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். லாட்வியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். எக்வாட்ரியல் கினியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இதை நீட்டா டொபாக்கோ தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இந்த 10 நாடுகளையும் ஏசப்பா ஸ்தோத்ரம் ராஜா மகிமையாய் உம்முடைய நாம மகிமைக்கென்று அற்புதமாய் அதிசயமாய் நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். உம்முடைய ராஜ்யத்தை வல்லமையாய் எழுப்ப கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பூரண ரட்சிப்பை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள்ளாக உம்முடைய ரத்தத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை ஆகையால் ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். ஹல்லேலூயா ஆண்டவரே. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உங்களை சேர்த்து கொள்ளுவேன் என்றவரே ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. இசப்பா நமக்கு ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஆண்டவரே ஸ்தோத்ரம் தலைவர்களை மகிமையா நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. அவங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. எல்லாரையும் நேசிக்கக்கூடிய கிருபையை தாங்க தகப்பனே. ஏசப்பா உம்முடைய அன்பு ஆண்டவரே அந்த பிள்ளைங்களே ஆண்டவரே இன்னும் அதிகமாய் ஆண்டவரே தொடும்படியா செபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஆண்டவரே எல்லா ஊழியங்களையும் கர்த்தாவே நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. சபைகளை ஆசீர்வதிங்கப்பா. நமக்கு ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைங்களை ஆண்டவரே ஸ்தோத்ரம் தகப்பனே உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. அவர்களை கர்த்தாவே நீங்கள் ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் மத்தியில் கர்த்தாவே நீங்கள் எழுந்தருளுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே அதிசயமாய் அற்புதமாய் கர்த்தாவே எங்கள் தேசங்களை கர்த்தர் நீர் நடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இவற்றும் நடத்தின தேவன் இனிமேலும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் நடத்தும்படியாக செபிக்கிறோம் ஏசப்பா. நமக்கு ஸ்தோத்ரம்ப்பா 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 ஸ்தோத்ரம்ப்பா. பூரண ரட்சிப்பை கர்த்தர் நீர் கொடுத்து ஆண்டவரே எங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. நமக்கு ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா ஸ்தோத்ரம்ப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். பக்ரைன் நாட்டிய
தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். திமோர் லெஸ்டே தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எஸ்டோனியா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். மொரிஜியஸ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். சைப்ரஸ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். எஸ்வதினி தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஜிபிடி தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். பிஜி தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கொமாராஸ் தேசத்துக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். கயானா தேசத்துக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். இந்த 10 நாடுகளையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் நாங்கள் கொடுக்குறோம் ஏசப்பா. நீங்கள் மகிமையாக எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இங்கே இருக்கிற எல்லா ஜனங்களையும் கர்த்த நீர் தொட்ட கிருபைக்காக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். ஆண்டவரே ரட்சிக்கப்படாத எல்லா ஜனங்களையும் கர்த்தாவே உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஆண்டவரை கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய விலையேற பெற்ற ரத்தம் ஆண்டவரை வினாய் போகாதபடி ஆண்டவரே சகல ஜனங்களையும் மண்டையில திருப்பி கொள்ளும்படியாக செபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரை தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல கர்த்தாவே எங்கள் பிள்ளைங்களுடைய எல்லா சிறையிருப்புகளையும் திருப்புகிறவர், விசுவாசனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கி கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா மெய்னார் என்று ஆண்டவரே எங்கள் தேசங்களில் கர்த்தாவே நீர் அறிய செய்து கர்த்தாவே நீர் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் ராஜா ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எல்லா தரித்திரத்தின் வறுமைகள் எல்லாம் மறைந்து போகட்டும்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே எங்கள் பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் ஆண்டவரே சம்பூர்ணமாய் கத்த நீங்கள் வாய்க்க பண்ணுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா அங்கே இருக்கிற எல்லா ஊழியர்களையும் கர்த்தாவே உம்முடைய பாதத்தில் கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எந்த காரியமும் வாய்க்காதே போக பண்ணுங்கப்பா ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா, விசுவாசிகளை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா தலைவர்கள் எல்லாரையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி ஏசப்பா. மக ஸ்தோத்திரம் தகப்பனே ஹல்லேலூயா. பூரண ரட்சிப்பை கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே அந்த தேசங்களில் கர்த்த நீர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பூட்டான் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சாலமன் தீவுகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். லட்சம்பக் தீவுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மாண்டி நிக்கோரோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சுன்னாம் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கபாவோக் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மைக்ரோனேஷியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். மால்டா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மாலத்தீவுகளுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். புருனே தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பஹாமாஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. அந்த 10 நாடுகளையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்த கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. வரும் காலங்களில் கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் மகிமையாய் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எழும்பும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. மக ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திர ராஜா நீ போதுமானவராய் இருக்கிறீர் தகப்பனே. மக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த தேசங்களில் கர்த்தாவே உம்முடைய அன்பு ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நிறைவாய் ஊற்றப்படட்டும் தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே. நீ நின்னார் என்று அறிந்து கொள்ள கிருபை தாங்க தகப்பனே. ஆண்டவரே சபைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. சபைகளை ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய சரீரத்தோடு இணைத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உள்ளாங்க நெய்கிற எல்லா ஆண்டவரே காரியங்களையும் வாய்க்காதை போக பண்ணுங்க சுவாமி ஏசப்பா. மக ஸ்தோத்திரம். நீரே பெரியவராய் உன்னதமானவராய் மகிமை சிறந்தவராய் வெற்றி சிறந்தவராய் கர்த்தாவே இந்த 10 தேசங்களையும் கர்த்தாவே நீங்கள் ஆளுகை செய்யும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. மக ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. பூரண ரட்சிப்பை கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த 10 தேசங்களையும் கொடுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆசீர்வதிங்க தகப்பனே ஏசப்பா. மக ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. பஹாமாஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பெலிஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஐஸ்லாந்து தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். வனுவாடா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பார்படாஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஷேடம்ஸ் பிரின்சிபல் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். சமோவா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயின் லுஷியா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கிரிபதி தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கனடா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளையும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த 10 நாடுகளையும் கர்த்தாவே உம்முடைய ரத்தத்தை தெளித்து நாங்கள் செபிக்கிறோம் ஏசப்பா. மக
கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். நீர் பெரியவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரம். எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உடைய ரத்தத்தினாலே கழுவுகிறவரே மக ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம். இந்த 10 தேசங்களையும் கத்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. நீர் ஆண்டவரே ஸ்துதிகரிப்பை கொடுங்க தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. உண்மை ஆண்டவரே பார்க்க உண்மை சந்திக்க ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக ஆண்டவரே எங்கள் தேசங்களை கத்த நீங்கள் ஆயத்தப்படுத்தும்படியா செபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. எல்லா பொல்லாப்புகளுக்கும் கத்தாவே எங்கள் பிள்ளைங்களை ஆண்டவரே தேசங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. தேசத்திற்கு ஆண்டவரே சேமத்தை சமாதானத்தை ஆசீர்வாதத்தை அத்தாவே ஸ்தோத்திரம் ராஜா. நீங்கள் ஆண்டவரே கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா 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 ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். டோங்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜிலேஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயின் வின்சன் கிரேனடஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆன்டிகுவா தேசத்துக்காக ஸ்தோத்திரம். பர்புடா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆன்டோரோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். டொமினிகா தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயின் கிட்ஸ் நெவிஸ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மார்ஷல் தீவுகளுக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். லிஜண்டின் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். மொனாக்கோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இசப்பா இந்த 10 நாடுகளையும் கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் கொடுத்து ஜெபிக்கிறோம் இசப்பா. மகிமையான காரியங்களை எங்களுக்காக செய்து முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா. இந்த தேசங்களை கத்தாவே உம்முடைய நாம மகிமைக்காக கத்தாவே ஸ்தோத்திர ராஜா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா தலைவர்களை ஆண்டவரே ஸ்தோத்திர ஆசீர்வாதமாக்கி எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஜனங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே ஸ்தோத்திர நிறைவாக்கி கொடுங்க தகப்பனே. உங்களுடைய சமூகத்தை மகிழ்ந்திருக்க கத்தாவே எங்கள் பிள்ளைங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க சுவாமி இயேசப்பா. மக்கு ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. இயேசப்பா மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பூரண ரட்சிப்பை கத்தாவே உங்களுடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் தகப்பனே. இந்த 10 தேசங்களையும் நாங்கள் ஆண்டவரே பூரண ரட்சிப்பை கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் இயேசப்பா. மக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. தேசம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பூரண ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா செழிப்போடு சமாதானத்தோடு வாழ ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி இயேசப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஷான் மரினோ தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பலாவ் தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நவ்ரு தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். துவாலு தேசத்துக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஹோலி ஸ்ரீக்காக ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த 5 நாடுகளையும் கத்தாவே உடைய பாதத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எங்கள் தேசத்தை நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்தது கிருபைக்காக ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. இந்த 195 நாடுகளையும் கத்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். உடைய வல்ல பெரும் காரியங்களே கத்தாவே நீர் ஆண்டவரே எங்கள் தேசங்களில் எங்கள் நாடுகளில் கத்த நீங்கள் கட்டளையிடும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுங்க சுவாமி ஏசப்பா. நமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களும் கத்த நீங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பிள்ளைகளோடு கூட இருங்க. ஞான கண்மலை ஆகிய கத்தன் ஆண்டவரே எங்கள் நாடுகளுக்கும் எங்கள் ஜனங்களுக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா நீங்கள் வரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவருடைய ரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் மறைத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்கள் தேசங்கள் எங்கள் நாடுகள் முழுவதும் ஆண்டவரே பற்றி கொள்ளட்டும். நம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள பிள்ளைங்களா எங்களை மாற்றுங்க தகப்பனே. அல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. பரிசுத்த அலங்காரத்தை கத்தாவே நீங்கள் எங்களுக்கு கொடுங்க சுவாமி. உமக்கு முன்பாக ஆண்டவரே குற்றமற்றவர்களாகவும் கரை திரையற்றவர்களாகவும் ஆண்டவரே மாசற்றவர்களாகவும் ஆண்டவரே எங்கள் நாடுகளை எல்லா பிள்ளைங்களையும் கத்த நீங்கள் நிறுத்த போகிற கிருபைக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா விசுவாசத்தை துவைக்கினவர் ஆண்டவரே முடிவு பரியந்த ஆண்டவரே எங்கள் நாடுகளை உங்களுடைய கரத்தில் கொடுத்து ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா பூரணமாய் நீர் மீட்டுக் கொள்ள போகிற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா பலப்படுத்துங்க. சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனோட நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.